Assalamualaikum friends, welcome to Indora Vlogs. இன்னைக்கு பெங்களூர்ல இருக்க லூலுவோட ஃபன் டூர் தான் பார்க்க போறோம் நம்ம வீடியோல. நம்ம பெங்களூர்ல இவ்வளோ பெரிய மால், அதுவும் கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருக்க மாதிரி அப்படின்னு நம்மளே ஆச்சரியப்பட்டு பார்க்குற அளவுக்கு நல்ல பெரிய மால்ங்க லூலுல நம்ம ராஜாஜி நகர்ல தான் இருக்கு. வீக்கெண்ட் டைம் அப்படிங்கிறதுனால நல்ல ரஷ்ஷாகவே இருக்கு. ஸோ ஃபேமிலிஸ், கிட்ஸ், இன்னும் சிங்கிளாக இருக்கிறவங்க, எல்லா ஏஜ்டு பீப்புள், எல்லா குரூப் ஆஃப் மெம்பர்ஸும் என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இந்த ஃபன்டூரா செட்டப் பண்ணியிருக்காங்க. Games, thrill rides, family rides, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ரைட்ஸ் இருக்கு. ஃபன்டூரா கார்டு இருக்கு. அந்த கார்டில் 500 to 10,000 rupees வரைக்கும் நம்ம எவ்வளோ ரேஞ்சில் வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அந்த கார்டை நம்ம ஸ்வைப் பண்ணி எந்த கேமில் வேணாலும் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். இங்கே நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க இந்த கார்டுக்கு. இந்த லூலு ஹைப்பர் மாலில் நிறைய பிராண்ட் அப்பரல்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெரிய ஃபுட் கோர்ட், நமக்கு பிடிச்ச காஃபி ஷாப், ரெஸ்டாரண்ட் அண்ட் ஃப்ரைட் சிக்கன் எல்லாமே இருக்குது. ஸோ வீக்கெண்டோட பெஸ்ட் ஸ்பாட்னே நம்ம இந்த மாலில் சொல்லலாம். நெக்ஸ்ட் டைம் பெங்களூரில் இருக்கவங்க இல்லை பெங்களூர் விசிட் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த ஸ்பாட்க்கு மறக்காமல் போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. Wait, like and subscribe button மறக்காம தட்டி விட்டுட்டு போங்க. Okay, thanks for watching.